ராமசரித்திரம் அனுமார் சொல்லுதல். எப்படி சொன்னால் சீதை கலக்கமற்று இந்த கதையை கேட்பார் என்று யோசனை செய்தார். அவர் காதில் மட்டும் விழும்படி இனிய குரலில் சொல்லுவோம் என்று ராமரின் சரித்திரத்தை சொல்ல ஆரம்பித்தார். சரபு நதிக்கரையில் அமைந்துள்ள பட்டணம் அயோத்தியா பட்டணம். புண்ணியமும் ஒழுக்கமும் நிறைந்த அந்த பட்டணத்தில் இஸ்வாகு வம்சத்தில் தசரதன் என்ற ஒரு அரசன் ஆண்டு வந்தார். அவரின் மூத்த புதல்வர் ராமர் ஆவார். அவர் சிறந்த வில்லாளி என்று அனுமான் சொல்ல ஆரம்பித்தார். தன் தந்தையின் கட்டளைப்படி தம்பி லக்ஷ்மணனுடன் தன் மனைவியுடன் காட்டுக்கு வந்தார். அந்த கானகத்தில் சூரர்களான கரன், தூஷன் என்ற அரக்கர்களையும் மற்ற அரக்கர்களையும் ராமர் வென்றார். பொய்மான் துணையோடு ஸ்ரீராமனின் பத்தினி சீதையை பஞ்சாபமாக ராவணன் அபகரித்து சென்று விட்டார். சீதையை தேடி ராமன் வனத்திலே அலைந்து திரிந்தார். சுக்ரீவன் என்ற வானரக ராஜனின் நட்பு கிடைத்தது. அவருடைய சகோதரர் வாலியை வதைத்தார். பின்பு சுக்ரீவனுக்கு பட்டமளித்தார். சுக்ரீவனுடைய ஆணைப்படி எல்லா வானரங்களும் சீதையை தேடி எல்லா திக்குகளிலும் சென்றனர். கழுகு இனத்தைச் சேர்ந்த சம்பாதி என்னும் கழுகு சொன்ன சொல்லை கேட்டு 100 யோஜனை தூரம் கடலை தாண்டி இங்கு நான் வந்தேன் என்றார். பிரபு ஸ்ரீராமர் சொன்ன அடையாளங்களோடு தேவி உங்களை கண்டேன் என்றார். ஜானகி தேவி இந்த குரலை கேட்டு ஆச்சரியமடைந்தார். யார் பேசுகிறார்கள் என்று யோசித்தார். சிம்சுவா மரத்தின் மேலிருந்து குரல் வருகிறதே என்று அந்த மரத்தின் மேல் நோக்கி பார்த்தார். சீதை தனக்கு பிரியமான ராமர் கதையை சொன்ன அனுமனை கலங்கிய மனத்தோடு மீண்டும் நன்கு பார்த்தார். அனுமனின் உருவம் கண்டு பயந்து சீதை ராமா ராமா என்று அலறினார். இப்போது அனுமான் பணிவோடு சீதையின் அருகில் சென்றார். இது கனவோ என எண்ணி சீதை மயங்கினார். இந்திரனுடைய வச்சுராயத்தால் அடிபட்ட முகவாயை கொண்டவர் அனுமான். சீதையுடன் நாம் உரையாடச் சென்றால் மற்ற அரக்கர்கள் பார்த்து விடுவார்களோ என்று பயந்து கொண்டே இருந்தார். இப்போது அனுமான் சீதையின் பக்கத்தில் சென்று விட்டார். சீதையை அனுமான் பார்த்ததும் மூர்ச்சடைந்து விட்டார். சிறிது நேரம் கழித்துத்தான் அவர் தெளிவானார். தான் காண்பது கனவாக இருக்குமோ என்று எண்ணினார். அப்படி இருந்தால் இந்த கனவில் குரங்கினை காண்பது அபசகுனமாயிற்றே. ராமருக்கோ அவர் தம்பி இளவலுக்கோ என் தந்தைக்கோ ஏதேனும் துன்பம் ஏற்படுமோ என்று அஞ்சினார். அப்புறம் யோசித்தார். நாம் தான் பிரபுவை நினைத்து கொண்டே இருக்கிறோமே, தூக்கமே இல்லாமல் இருக்கிறோமே, எப்படி கனவு வரும்? அதனால் இது கனவல்ல, நனவுதான் என்று உறுதி செய்து கொண்டார். வானரம் சொன்ன ராம சரித்திரம் நிச்சயமாக உண்மையாக இருக்க வேண்டும். இவர் ராமதூதனே என்று நினைத்தார். அப்படியே இருக்க வேண்டும் என்று எல்லா கடவுளையும் வேண்டிக் கொண்டார். இப்போது அனுமார் அரக்கிகள் உறங்கும் நேரம் பார்த்து கொண்டே இருந்தார். அவர்கள் உறங்கியவுடன் தேவியை சந்தித்து அவரின் இனிமையான குரலில் பேசத் தொடங்கினார். குற்றமற்ற தாயே, நீங்கள் ஏன் வருந்துகிறீர்கள்? மரணத்தை ஏன் ஏற்க வேண்டும்? உங்களுக்கு எல்லா மங்களமும் உண்டாகும்.
சொல்லுங்கள் தாயே, தங்கள் குறைதான் என்ன, சொல்லுங்கள் என்று கேட்டார். அனுமனை பார்த்து சீதை சொன்னார், நான் தசரத மன்னனின் நாட்டுப்பெண், ஜனகரின் மகள், என் பெயர் சீதை ஆகும். நான் ஸ்ரீராமனோடு 12 ஆண்டுகள் மகிழ்ச்சியாக அயோத்தியில் வாழ்ந்து கொண்டிருந்தேன். இப்போது ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்ய முடிவு செய்தனர். அப்போது ராமனின் வளர்ப்பு தாய் கைகேயி தன் மகன் பரதனுக்கே பட்டாபிஷேகம் செய்ய வேண்டுமென்றும் ராமர் 14 வருடங்கள் கானகம் செல்ல வேண்டுமென்றும் மன்னனிடம் அவர் கேட்டார். மன்னனோ அதற்கு முன்னாடி கொடுத்திருந்த வரத்தின் மூலம் அதை செய்துவிட்டார். கைகேயி விருப்பப்படி ராமரும் லக்ஷ்மணரும் நானும் மரபுரி தரித்து இக்கானகம் வந்து புறப்பட்டு வந்து விட்டோம். தண்டகாவனத்தில் துஷ்ட ராவணன் என்னை அபகரித்து சென்று விட்டான். அவன் இன்னும் 2 மாதம் கெடு கொடுத்திருக்கிறான். அதற்குள் நான் அவன் வசமாக வேண்டும் என்று என்னை துன்புறுத்துகிறான். 2 மாதத்துக்குள் நானே உயிரை விட்டுவிடுவேன் என்று முடிவு செய்தேன் என்று சீதை சொன்னார். அதற்கு அனுமான், கவலையை விட்டு விடுங்கள், நான் தான் வந்துவிட்டேனே, இனி தங்களுக்கு பயம் வேண்டாம் என்றார். மேலும் ராமர் எப்படி இருக்கிறார் என்று சீதை வினாவினார். அதற்கு ராமன் அவரை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். அதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். ராமர் கதையை கேட்பது மிகவும் நல்லது. கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள். லைக் என்ற பட்டனையும் சப்ஸ்கிரைப்ஷர் பட்டனையும் அழுத்தி எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.